எல்லோருக்கும் வணக்கம் மக்களை, நான் உங்கள் துரைராஜ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த அல்ட்ரா ட்ரியூரா ப்ளஸில் தான் வந்து இந்த ஆன் ஆஃப் பண்ணுற சுவிட்சை வந்து மாற்ற போகிறோம். இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே இறங்கி சுவிட்சு வந்து எரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் வந்து இந்த சுவிட்சை வந்து நம்ம மாற்ற போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்மு வாஷரு. ஸோ ஆஸ் யூஷுவல் ட்ரம்மு வாஷர் முதல்ல வந்து நம்ம ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ட்ரம் வாஷரை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பத்திரமான ப்ளேஸில் வச்சுக்கோங்க. ஏன் நம்ம எப்பவுமே ட்ரம் வாஷரை முதல்ல ரிமூவ் பண்ணுறோன்னா, இது வந்து பாடியை வந்து டைட்டாக பிடிச்சிருக்கும். ஸோ அதனால் வந்து முதல்ல நம்ம ட்ரம் வாஷரை ரிமூவ் பண்ணிடணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த கிரைண்டரை வந்து திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுக்கிட்டு இதில் ஒரு 5 ஸ்க்ரூ வரும் ஆப்போசிட்டாக. ஸோ அந்த 5 ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணி ஸ்க்ரூவை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் இந்த டாப் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கங்க. அந்த டாப்பில் தான் வந்து ஸ்க்ரூ வந்து போட்டு சுவிட்சை வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நான் என்ன பண்ணேன், அவசர கோளாறு, ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணி ஆல்ரெடி ஒயரை வந்து தனியாக கழட்டி வச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு மாட்டுறப்போ வந்து எப்படி மாட்டணுங்கிறத சொல்லித்தரேன். இதுதாங்க அந்த சுவிட்சு. ஸோ அந்த சுவிட்சுடைய ஒயரை வந்து நான் முன்னாடியே கழட்டி வச்சிட்டேன். உங்கள்கிட்ட காட்ட முடியல, மாட்டுறப்போ பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த மோட்டரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டாப் எடுத்து ஓரம் வச்சுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இது இருக்குல்ல, இந்த மோட்டரை வந்து வச்சுக்கின்னு இதில் பார்த்திங்கன்னா பெல்ட்டு கண்டிஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. ஸோ ஆல்ரெடி வீடியோ பார்த்த எல்லாருக்கும் தெரியும் பெல்ட்டு கண்டிஷன் எப்படி செக் பண்ணுங்கிறது. செக் பண்ணிக்கிட்டு பெல்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா பெல்ட்டு மாற்ற தேவையில்ல. அடுத்தது இந்த டாப் எடுத்துக்கோங்க. டாப்பை எடுத்துக்கிட்டு இதுதாங்க வந்து சுவிட்சு. இந்த சுவிட்சில் பார்த்திங்கன்னா கீழே வந்து 2 நட்டு போட்டு சுவிட்சை வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து ஸ்க்ரூவை வந்து பார்த்திங்கன்னா அது மேல் பக்கம் இருக்கும். இது வந்து ரப்பர் புஷ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலேயும் நாப்பு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வரும். இந்த அல்ட்ரா மாடலை பொறுத்தவரையில் இது ரப்பரில் வரும். ஸோ நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நம்ம எந்த டைரெக்ஷனும் திருப்பிக்கலாம். அடுத்தது உள்ளே இருக்க 2 ஸ்க்ரூ ட்ரைவர் வெறும் டெஸ்டர் மட்டும் இருந்தாலே போதும். டெஸ்டரை வச்சு முதல்ல வந்து ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிக்கிட்டு பார்த்திங்கன்னா அந்த கீழே பக்கம் வந்து நட்டு போட்டிருக்கும். ஸோ அந்த நட்டை வந்து நீங்கள் ஒரு 2 முறை 3 முறை நீங்கள் சுற்றுனீங்கன்னா போதும், அந்த நட்டு வந்து ஈஸியாக லூஸ் ஆகி வந்துடும். சப்போஸ் இதில் பார்த்திங்கன்னா ஆனால் தண்ணி இறங்கி போனதுனால இந்த நட்டு வந்து ரஸ்ட் ஆகி போச்சு. ஸோ ஒரு நட்டு மட்டும்தான் கையால் வந்து கழட்ட முடியுது. இன்னொரு நட்டு பார்த்திங்கன்னா கட்டிங் பிளேயரை வச்சு தான் கழட்டுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்களா, இந்த நட்டு தான் வந்து கையால் கழட்டுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து முதல்ல கையால் கழட்டுற ஸ்க்ரூவை மட்டும் நான் வந்து பிடிச்சிக்கிட்டு ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, டெஸ்டரை வச்சு நல்லா அது ஒரு லென்த்தி ஸ்க்ரூவாக இருக்கும். மறுபடியும் நம்ம இதே ஸ்க்ரூவை தான் வந்து புது சுவிட்சிலையும் போட போகிறோம். அதனால் ஸ்க்ரூவை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. இதோ பாருங்கள், இதுவை கழட்டியாச்சு. இது ரெண்டாவது வந்து அது துரு பிடிச்சி போனதுனால வந்து அந்த நட்டை கட்டிங் பிளேயரால் வச்சு பிடிச்சிக்கிட்டு அந்த ஸ்க்ரூவை வந்து நான் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். கடைசியாக ஒரு வழியாக வந்து இந்த சுவிட்சை வந்து கழட்டியாச்சு. இதோ பாருங்கள், சுவிட்சு எப்படி ஹீட்டில் தண்ணி பட்டு ஹீட் ஆகி மெல்ட் ஆகி போய் கிடக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது அந்தளவுக்கு சரியாக வேலை செய்யாது. இது பார்த்திங்கன்னா ஒயர் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். நம்ம வாங்குகிற புது சுவிட்சில் பார்த்திங்கன்னா ஒயர் லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம அந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதுதாங்க புது சுவிட்சு, சரிங்களா. இந்த புது சுவிட்சை தான் நம்ம மாற்ற போகிறோம். அந்த புது சுவிட்சில் சின்னதாக 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்க்ரூவை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஆல்ரெடி நம்ம இதில் 2 ஸ்க்ரூ இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்க்ரூவை தான் நம்ம டைட் பண்ண போகிறதா ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் வந்து 2 ஸ்க்ரூவை வந்து வச்சு முதல்ல நல்லா டைட்டு வச்சுக்கிட்டு ஆல்ரெடி அந்த அல்ட்ரா பழைய சுவிட்சில் இருந்த ஒயரை வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா மோட்டரை சுற்றிக்கிட்டு வரும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு ஒயர் வந்து எட்டாது. அதனால் அந்த பழசில் இருக்க ஒயரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு 2 ஒயரில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான லென்த்து வந்து எடுத்துக்கிட்டு கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேப்பை எடுத்து சுற்றி வச்சுருங்க. சுற்றிக்கிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ரூட்டிங் பண்ணுறது வந்து பார்க்கலாம்.
ஸோ அடுத்தது வந்து மோட்டரை எடுத்து வச்சுக்கோங்க. மோட்டரை எடுத்து வச்சுக்கிட்டு மேலே இருக்க டாப்பை வந்து பழைய மாதிரி செட் பண்ணிக்கோங்க. நம்ம கழட்டுறப்போ எப்படி கட்டணுமோ அதே மாதிரி செட் பண்ணிக்கிட்டு டோருக்கு பார்த்திங்களா இந்த மோட்ரு கிளாம்புக்குள்ளே போயிட்டு வரணும். ஸோ நம்ம இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். அதனால் வந்து உள்பக்கம் இருந்து கொடுத்து எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து உராயாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்லாட்லேருந்து நான் கரெக்டுன்னு சொன்னேன் பார்த்திங்களா, அதுதான் இது. மொதல் ஸ்லாட்டில் இருந்து நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு பின்னு மாதிரியே இருக்கும். அந்த பின்னை எடுத்து போயிட்டு அந்த ஹோல்ஸில் நீங்கள் இன்சர்ட் பண்ணாலே போதும். மேலே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த ஒயர் ஈஸியாக உள்ளே போகும். ஸோ அதனால் உள்ளே வச்சு நீங்கள் லாக் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் பண்ணணும். முக்கியமாக டெஸ்டிங் பண்ணுறது வீட்டில் சீரிஸ் இருந்தால் சீரிஸில் போட்டுக்குங்க, இல்லை வீட்டில் டேரெக்டில் கூட போட்டுக்குங்க. அந்த பாடி மேலே வந்து உராயாமல் இருக்கணும். பார்த்திங்களா, நம்ம மாற்றின சுவிட்சு நல்லா வேலை செய்யுது, நல்லா ரொட்டேட் ஆகுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அந்த டாப் எடுத்து ஒயர்லாம் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அளவு மாதிரி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த ஆங்கிள் வாட்டமாக இருக்கோ அந்த ஆங்கிள் வந்து திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுக்கிட்டு கடைசியாக நம்ம ஃபஸ்ட்டு கட்டினோம் பார்த்திங்களா அந்த ரப்பர் நாபு, அந்த நாபை மாட்டினா அவ்வளோதாங்க. இதில் வந்து சுவிட்சை வந்து மாற்றியாச்சு. நன்றி, வணக்கம்.